நெல்லை கனெக்ட் சார்பாக அகிலாண்டம் உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி. நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நிறைய ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம அந்த சோஷியல் இஷ்யூ வந்து பேப்பர்ல ரொம்ப பரவலா பேசக்கூடிய இஷ்யூவை தான் பத்தி சொல்ல போறோம். ஒய் காஃப் சிரப்ஸ் ஆர் ஸ்டில் கில்லிங் கிட்ஸ் அப்படிங்கிற இந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஆர்டிகிள் ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. அந்த டைஎத்திலின் கிளைகால் வந்து 1937ல யூஎஸ்ல இந்த மாதிரி ஒரு இஷ்யூ ஆனதுக்கு அப்புறம் ரொம்ப ஸ்ட்ரிக்டா அந்த அவங்களோட ட்ரக் கண்ட்ரோல் எல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் இன்னை வரைக்கும் ஒரு டெத்து கூட ஆகல சில்ட்ரன்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் நம்ம நியூஸை பார்த்தீங்கன்னா ஸ்டில் ஹண்ட் ஃபார் ஃபார்மா ஓனர் அப்படின்னு போட்டு கரப்ஷன் இஸ் வெரி ஹை அப்படிங்கிறதையும் போட்டிருக்காங்க. ரெண்டாவது இந்த காப் சிரப் இஸ் நாட் ஃபார் கிட்ஸ் அண்டர் 5 அப்படிங்கிறதையும் ரொம்ப தெளிவா போட்டிருக்காங்க. சிரப் டெத்ஸ் இன்னைக்கு, அதாவது இன்னைக்கு 9/10/2025 பாத்தீங்கன்னா இன்னும் ரெண்டு குழந்தைகள் மத்திய பிரதேஷ்ல இறந்துட்டாங்க. டிஎன் ரெகுலேட்டர்ஸ் ஸ்லாப் நோட்டீஸ் ஆன் தட் கம்பெனி அப்படிங்கிறதையும் போட்டிருக்காங்க. பட் இன்னும் அவரை அரெஸ்ட் பண்ணாங்களா அரெஸ்ட் பண்ணலான்னு தெரியல. இது ரொம்ப நாளா நடந்துட்டு இருக்கு. இதுக்கு வந்து யார் காரணம் அப்படிங்கிறதுக்கு நிறைய டிபேட் சொல்றாங்க. ஒன்னு வந்து டாக்டரை சொல்றாங்க, இன்னொன்னு வந்து கம்பெனியை சொல்றாங்க, ட்ரக் ரெகுலேட்டரை சொல்றாங்க. பட் என்ன பொறுத்த மட்டுக்கும் நான் சொல்றது என்னன்னா, டாக்டருடைய பிரிஸ்கிரிப்ஷன் கரெக்டாக இருந்து அந்த இப்ப சொல்லியிருக்க மாதிரி 5 இயர்ஸ்க்கு கீழே உள்ள குழந்தைகளுக்கு கொடுக்க கூடாதுங்கிறதையும் அந்த டாக்டர் வந்து கரெக்டா பிரிஸ்கிரிப்ஷன்ல எழுதி சொன்னாங்கன்னா இந்த மாதிரி ஒரு பெரிய இதை நம்ம அவாய்ட் பண்ணியிருந்திருக்கலாம்ங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து. பட் இப்போ ஒண்ணு தெரியுது, இந்தியால வந்து எந்த ஸ்டேட் வந்து கரப்ஷன்ல முதலிடம் இருக்குதுங்கிறதுல போட்டி போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதனால கலியுகம், இந்த கலியுகத்துல நம்ம நல்ல விஷயங்களை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து நம்மளை பாதுகாக்கக்கூடிய விஷயங்களை வந்து நம்ம தெளிவாக இருக்கணுங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், என்னுடைய ஒரு சஜஷனும் கூட. நெல்லை கனெக்ட் இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் உடைய கலெக்ஷன்ஸ் எல்லாம் பேப்பர்ல நியூஸ் எல்லாம் பண்ணி நாங்க உங்கள்கிட்ட ஷேர் பண்றோம். தயவுசெய்து இதை ஃப்ரெண்ட்ஸ்ட ஷேர் பண்ணுங்க. இந்த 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 ஆர்டிகல் ரொம்ப நல்ல ஆர்டிகல். டைம்ஸ் ஆஃப் இந்தியால இந்த ரேமா நாகராஜன் வந்து ரொம்ப நல்லா எழுதியிருக்காங்க. அதோடைய கம்ப்ளீட் ஹிஸ்டரி எழுதியிருக்காங்க. ஸோ நன்றி, வணக்கம். நெல்லை கனெக்ட் சார்பாக அகிலாண்டம். நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.